ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செம்பாவின் வீடு சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நம்ம இப்போ உருளைக்கிழங்கு பஜ்ஜி செய்ய போறோங்க. இது ரொம்பவே சூப்பராக டேஸ்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் இதை செஞ்சு கொடுக்கலாம். வாங்க எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். செம்பாவின் வீடு சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவு உப்பு, அரை டீஸ்பூன் அளவு ஜீரகம், பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு உங்களுக்கு வாய்வுன்றனால பெருங்காயத்தூள் சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரண சக்தி ஜாஸ்தி ஆகும். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பஜ்ஜி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. 2 உருளைக்கிழங்க வேக வச்சு தோலை உரிச்சு எடுத்துக்கலாம். தோலை உரிச்சிட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சு 1 டீஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. நம்ம ஸ்மாஷ் பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்க அதுல சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தூள் 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவை நல்லா பொடியா அரிஞ்சு உருளைக்கிழங்குல சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியையும் நல்லா பொடியா அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு நல்லா ஆறட்டும். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டியா எடுத்து கையில ரவுண்டா தட்டி இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. எல்லா உருளைக்கிழங்கையுமே இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. கடாய் வச்சு அதுல ஆயில் ஊத்திக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். இப்போ நம்ம தட்டி வச்சிருக்க உருளைக்கிழங்க கடலை மாவுல போட்டு நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. எடுத்து ஆயில்ல போட்டுடுங்க. இந்த மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் எடுத்து ஆயில்ல போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டிஃப்ரெண்டான பஜ்ஜி பார்த்தீங்கன்னா சூப்பரா டேஸ்டா இருக்கும். நம்ம உருளைக்கிழங்க அப்படியே பச்சையா ரவுண்டா நறுக்கி முக்கி போடுறதை விட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க இஷ்டமா சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்குங்க. இப்ப நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. ஒவ்வொரு பஜ்ஜியா நம்ம எடுத்துடலாம்.
எல்லா உருளைக்கிழங்குமே பஜ்ஜியா போட்டு எடுத்துருங்க. சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிருச்சுங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க கடையில எல்லாம் போய் ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டாங்க. ரொம்பவே இஷ்டமா சாப்பிடுவாங்க. இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் தாராளமா ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.